ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அமேசான் காடு. அமேசான் காடு இப்போ எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அமேசான் காடு எரிஞ்சா என்ன பிரச்சனைகள்? அமேசான் காடு தான் உலகத்தோட நுரையீரல், லங்ஸ். ஸோ அதையே எரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா 20% ஆக்சிஜன் கிடைக்கிற இடத்த நம்ம அழிச்சிட்டோம்னா நாளைக்கு எல்லாரும் மாஸ்க் போட்டு தான் இந்த பூமியிலே வாழணும். ஸோ எங்கேயோ நடக்குது, பிரேசிலில் தானே இருக்கு, நம்ம எதுக்கு இதை பற்றி பேசணும் அப்படின்றதில்ல. ஏன்னா எந்த மீடியாவும் அந்த பிரேசில் நாட்டில் இருக்கவங்களே கூட ஸ்டெப் எடுக்கலன்றது தான் உண்மை. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி விஷயங்கள் பேசினா கொஞ்சம் கொஞ்சமாக பேச என்ன பண்ணுவாங்கன்னா, உலகத்தில் இருக்க எல்லாரும் பேசுகிறாங்க, நம்ம பண்ணுறது ஒரு சின்ன ஒரு இதுதான். நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே இதை பற்றி தான் போயிட்டுருக்கு, இதான் இப்போதைக்கு ட்ரெண்டாக இருக்குது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ இதை பற்றி நம்ம பேசுகிறோமோ அந்த அளவுக்கு என்ன ஆகும்னா, அந்த நாட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக இதுக்கு ஸ்டெப் எடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். இந்த அமேசான் காட்டில் எரியிற தீ எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்குது அப்படின்னா, அமேசான் காட்டிலேருந்து 2700 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு சிட்டி, சாவ் பூலான்னு சொல்லி ஒரு சிட்டி. அந்த சிட்டியில் காலையில் விடிஞ்சிருச்சா இல்லையான்னு கூட தெரியாத அளவுக்கு சூரிய வெளிச்சமே உள்ள படாத அளவுக்கு புகை, அவ்வளோ டார்க்கா புகை ஃபுல்லா படிஞ்சிருக்கான். ஸோ அப்பனா எந்த அளவுக்கு ஒரு சின்ன, நான் எக்ஸாம்பிள் சொல்றேன், போகிக்கு எரிக்கிற புகையே பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ள அவ்வளோ புகை இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு எதிர்க்க வர வண்டி தெரியாது, அவ்வளோ மிஸ்டா இருக்கும். ஸோ ஒரு சூரிய வெளிச்சமே உள்ள வராத அளவுக்கு புகை இருக்குன்னா அது எந்த அளவுக்கான தீன்றதை நீங்க யோசிக்கணும். அந்த அமேசான் காட்டுக்குள்ள நிறைய பழங்குடியினர் நிறைய பேர் இருக்காங்களாம். நிறைய பறவை வகைகள், கால்நடைகள், பூச்சி வகைகள், எத்தனையோ அந்த காட்டில் மட்டும் இருக்கிற உயிரினங்கள் இருக்கு. ஸோ எல்லாமே அழிஞ்சிருச்சுன்னா 2000 வருஷமா தான் நம்ம பூமிக்குள்ள இருக்கும். நம்மளோட கேலண்டர் படி கணக்கு வச்சா கூட 2000 வருஷம், அதுக்கு முன்னாடி ஒரு 1000 வருஷமோ எவ்வளோ இருந்தாலும் ஒரு 3000 வருஷமோ தான் மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனா இந்த இயற்கை எத்தனையோ வருஷங்கள், எத்தனையோ கோடிக்கணக்கான வருஷங்கள் முன்னாடி இருக்கு. ஆனா நம்ம எல்லாத்தையும் ரொம்ப கேவலமான விஷயத்துக்காக அழிச்சிட்டு இருக்கோம். ஸோ இது எவ்வளோக்கு எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு இதை ஸ்டாப் பண்ணதான் பார்க்கணும். நம்ம வீட்டில் மரம் நடுறோம், இதுக்காக குளோபல் வார்மிங்காக மரம் நடுறோம்னு சொல்றோம். ஒரு லைட் எரியதுக்காக குளோபல் வார்மிங், எல்லாத்துக்குமே குளோபல் வார்மிங் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பாத்தீங்கன்னா அங்க ஒரு காட்டையே எரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி எவ்வளோக்கு எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க. பேசதான் இந்த விஷயம் மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உலகத்தோட ஒரு 20% ஆக்சிஜன் கிடைக்கிற ஒரு இடத்த இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒன்னா அப்புறம் மாறிட்டு இருக்கும். அடுத்தது அண்டார்டிகால போயிட்டு எதனா பண்ணுவாங்க. ஸோ அங்க இருக்கிற பனி உருக நமக்கு இங்க பிரச்சனை தான். எல்லாத்துலயும் ஒன்னொன்னு எங்கேயோ நடக்குது, எங்கேயோ ஏதோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கிறது நம்ம நாட்டிலயும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் இந்த விஷயங்களை கொஞ்சம் பேசுங்க. ஜஸ்ட் ஒரு என்ன சொல்றது, எல்லாம் என்னென்னவோ ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ், அது இதுன்னு எல்லாத்துலயும் இப்போ ஸ்டோரிஸ் ஸ்டேட்டஸ் வந்துருச்சு. அதில் இதை வைங்க. இதை வைக்கும் போது, ஒருத்தர் வைக்கும் போது உங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்க பாக்குறீங்க, என்னடா இது, என்ன வச்சிருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவங்க கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லுங்க. அப்படியே கொஞ்சமா நிறைய பேர் இதை பத்தி பேசுவாங்க. இதை ஏன் மீடியா பேசலன்னா, மீடியாவுக்கு இதெல்லாம் ஒரு யூஸும் கிடையாது, அதுதான் பேசல. மீடியாவுக்கு ஒரு ஆள் இதுல இறந்துருக்கணும், ஒருத்தர் இறந்து இருந்தாங்கன்னா இதை பத்தி நல்லா பேசுவாங்க. ஸோ அவங்க இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இப்ப நம்ம பேசதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இது பாத்தீங்கன்னா 2 வாரமா எரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ 2 வாரமா எரிஞ்சிட்டு இருக்கிறது இப்பதான் பேசுறாங்கன்னா, இதுவும் சோசியல் மீடியால நம்ம, அதாவது யங்ஸ்டர்ஸ் போட்ட போஸ்டர்ஸ் தான். இந்த மாதிரியான விஷயம் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இதை பத்தி பேசுறத வச்சுதான் அவங்க இது ஏதோ ட்ரெண்டிங்ல போகுது, அப்ப இதை பத்தி பேசணும். அவங்க பேசாமே நிறைய பேர் பேசுறாங்கன்னும் போது அவங்களுக்கு ஒரு இது, ஓகே இதை பத்தி எல்லாரும் பேசுறாங்க, அப்ப இதை பத்தி போட்டா நமக்கும் நல்ல யூஸ் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பண்றாங்க. ஸோ அவங்கள பத்தி தேவை கிடையாது. ஓகே, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர்கிட்ட பேசுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.